ஃப்ரெண்ட்ஸ், வறட்டு இருமல் நிறைய பேருக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ வறட்டு இருமலுக்கு 2 அக்குபஞ்சர் புள்ளிகள் நான் சொல்கிறேன். ஒன்று, இந்த ஆள்காட்டி விரல், இந்த பெருவிரல் ரெண்டும் சேர இடத்துல ஒரு க்ரீஸ் இருக்கும். அதுக்கு மேலே பொம்முன்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே பிடிச்சி ஒரு 10 தடவை நல்லா கிளாக் வைஸாக சுற்றி விடுங்க. லைட்டாக மூச்சை இழுத்து விட்டுக்கலாம். அடுத்து இங்கே ஒரு பல்ஸ் பார்ப்பாங்க இல்லையா, இங்கே ஒரு எலும்பு இருக்கும், அதுக்கு பக்கத்தில் அது LU8, அங்கேயும் நல்லா இப்படி பிடிச்சி சுற்றி விடுங்க. இது நுரையீரலோட தீவிர சிகிச்சை முதலுதவி புள்ளி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதை நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெண்டும் பண்ணும்போது வயதானவர்களுக்கு அதுவும் ரொம்ப இந்த 2 புள்ளிகளும் உதவி பண்ணும். தேங்க்யூ.